உங்களுக்கு எதனால காய்ச்சல் வருது, உங்க பாடி டெம்பரேச்சர் ஏன் ரைஸ் ஆகுது, உங்க பிரெயின் எப்படி ரியாக்ட் பண்ணும்? இன்னைக்கு நம்ம பஞ்சாயத்து ஃபீவர். பாக்டீரியா அண்ட் வைரஸ் உள்ள வந்துட்டோம். காதுக்குள்ள, யூரினரி ட்ராக்ல, த்ராட்ல இன்ஃபெக்ஷன் பண்ண போறோம். ஓ பிரெயின் பாக்டீரியா உள்ள வந்துருச்சு. த்ராட்ல பயங்கரமான இன்ஃபெக்ஷன். எச்சு உழுங்குனாலும் வலிக்குது, இருமுனாலும் வலிக்குது. இப்போ என்ன பண்றது? யார் இடத்துக்குள்ள யார் வந்து இன்ஃபெக்ஷன் பண்றது? இத நான் பாத்துக்கிறேன். இப்போ இம்யூன் சிஸ்டம் சிக்னல் கொடுப்பான் பாரு. சார், பைரோஜனை ரிலீஸ் பண்ணிருக்கேன். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஐ ரிப்பீட், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். உன்னால எவ்வளவு அதிகமா ஒயிட் பிளட் செல்ல ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணு. மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். ஓகே சார். பாக்டீரியா, நாங்க வந்துகிட்டு இருக்கோம்டா. இதெல்லாம் வச்சு என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அயர்ன் மேன் வெயிட் பண்றா. ஹைப்போதலாமஸ வச்சு பாடி டெம்பரேச்சரை 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு மேல ரைஸ் பண்ண போறேன். பிரெயின் சூப்பர். இந்த ஹை டெம்பரேச்சர்ல அந்த பாக்டீரியாவால உயிர் வாழ முடியாது. நாங்களும் சேர்ந்து அட்டாக் பண்ணா செத்துட்டான்டா.